ஒருத்தங்களுக்காவது ஒரு ஹாய் சொல்லி ரிட்டர்ன் ஹாய் வாங்க போறோம். நீ ஹாய் தான் சொல்லுவேன், நான் போயிட்டு அடிங் கொய்யால. ஏய் ஓயோ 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 ஓயோ. ஐயோ தேங்க்யூ. ஹே இவ்வளவு நல்லவங்களா? சரி நான் பயப்படுறேன். நானும் வரல, என்னை விட்டுருங்க ப்ரோ. பாய் ப்ரோ. இது வீடியோல இருக்கா ப்ரோ? பார்த்து சேஃபா இருங்க. லவ் யூ ப்ரோ. ப்ரோ இது வீடியோ எடுத்தீங்களா? நான் ஏதோ பேசுறத ஒரு இதா பண்ணலாம்னு நினைச்சா ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. இப்ப நான் பொக்குன்னு போயிட்டேங்க. சீரியஸ்லி நான் பொக்குன்னு போயிட்டேன். நீ அப்போ ஆயின்னு பேசிட்டு இருக்க. ஏய் இல்லடா, எப்படி தெரியுமா, அந்த இடத்துல மனவேதனையா போயிடுச்சு. நீ போய் கட்டி பிடிச்சியா? ஒருவேளை எனக்கு வந்து ஒரு ஹாய் கூட சொல்லாம போயிடுவாங்களோ. முடி இருக்கும் போதுதான் நான் அப்படி, முடி இல்ல நாங்க இப்படி மன்மதன்.